இந்த லாக்டவுனில் நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனோட யூசேஜ் நாளுக்கு நாள் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. இன்னும் ஸ்பெஷலாக சொல்ல போனால் பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், குழந்தைங்களுக்கு வந்து யூடியூப் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்மளோட ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. இந்த நேரத்தில் பசங்க ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம யூடியூப் காட்டுறதா இருக்கட்டும், நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து ஒரு மொபைலில் காட்டுறதுக்கும் ஒரு டேப்லெட்டில் காட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா வந்து அதோட டிஸ்பிளே சைஸ் வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணுது. இந்த சூழ்நிலையில் இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் டேப்லெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். அப்படி ஒரு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு நம்ம மக்களுக்கு வந்து நான் சொல்லணும் அப்படின்னு செக் பண்ணும்போது தான் எனக்கு ஒரு பட்ஜெட் டேப் கிடச்சிது. அந்த டேப்லெட் தான் இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அந்த டேப் வந்து லினோவா கம்பெனியோடது. அந்த டேபோட பேர் என்ன, அந்த டேபோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அதோட லுக் எப்படி இருக்குது, டிஸ்பிளே சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது, இன்னும் அந்த டேபை பற்றி இன்னும் பல நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் உங்களுடைய பசங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் போகிறாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரையுமே கண்டிப்பாக ஆன்லைன் கிளாஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த டேபை உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி தர வாய்ப்பாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க இப்போ அன்பாக்சிங்குள்ளே போகலாம். இந்த டேப் வந்து நான் வந்து அமேசானில் வாங்கினேன். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது நான் அமேசான் வாங்கினேன் இந்த டேபை அன்பாக்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளுக்கு வந்து அமேசான் பேக்கு. இதை நம்ம இப்போ கிளிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக்கேஜை கிளிக்கலாம். என்கிட்ட இந்த கத்திரி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, கிழிச்சாச்சு. வர மாட்டேங்குது. சூப்பர். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சூப்பராக இருக்குது. மேலே வந்து டேப் M8 லினோவோன்னு சொல்லி போட்டிருக்கு, ஃபுல் ஹெச்டி. முன்னாடி வந்து அதோட டிசைன்ஸை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து லினோவோ இது ஒரு பவர்ஃபுல் ஆக்டோ கோர் சிப், 13 MB ரேர் கேமரா வித் ஃப்ளாஷ் லைட், லாங் பேட்டரி லைஃப், அதுக்கப்புறம் இதில் வைஃபை 2.4 5 GHz இருக்குது, டுவெல் பேண்டு, அப்புறம் இது ஒரு ஆண்ட்ராய்டு, அப்புறம் மீடியா டெக் ப்ராசர் உள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உள்ளே வந்து 20,000 போட்டிருக்காங்க. ஆனால் இது நான் வாங்கினது 13,000க்கு வாங்கினேன், 7,000 ரூபாய் கம்மியாக வாங்கினேன். இது மேனுஃபேக்சரிங் டேட் பார்த்தீங்கன்னா 9/2020, அதாவது ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு டேப்லெட், ஒரு அடாப்டர், ஒரு USB கேபிள், அப்புறம் சிம் பின் வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது லினோவோ டேப் M8, அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். இது ஒரு 3GB and 32GB வேரியண்ட், அதாவது 3GB RAM 32GB ஹார்ட் டிஸ்க். அதாவது நம்மளோட அந்த கெப்பாசிட்டி அது வந்து மீடியா டெக் ஹாலியோ P22T அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது எல்லாமே அந்த நார்மல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, அந்த IMEI நம்பர்ஸ் எல்லாருமே. இப்போ வாங்க இதை நம்ம கிளிக்கலாம். ஓகே, கிழிச்சாச்சு. நம்ம சிசர்ஸ் ஓரமாக வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கொயர் பாக்ஸ். இது வந்து ஒரு ஸ்லைடிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டேப், இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம். சூப்பர், அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு டேப் இருக்குது. ஆமாம், டேப் இருக்குது. டேபை ஒரு சைடில் வைப்போம். இப்போ உள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒரு அடாப்டர் இருக்குது. இந்த அடாப்டர் வந்து நார்மல் அடாப்டர், அதுக்கப்புறம் ஒரு நார்மல் USB கேபிள் இருக்குது, நார்மல் USB. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம் எஜெக்ஷன் பின் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நார்மல் புக்லெட்ஸ், லினோவோ டேப் M8 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, வாரண்டி அண்ட் குவிக் கைட். ஓகே, இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம டேபை பிரிக்கலாம். பார்த்தீங்கன்னா டேப் வந்து நம்ம பிரிக்கிறோம். வாவ், சூப்பராக இருக்குது. டேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது கையில் பிடிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டு. இங்கே வந்து கேமரா இருக்குது. டேப்லெட்டுக்கு பின்னாடி வந்து லினோவோ அப்படின்னு சொல்லி போட்டுட்டு கீழே வந்து மாடல், மேனுஃபேக்சரிங் எல்லா ஸ்டிக்கர்ஸும் போட்டிருக்கு. கேமரா அட்ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது, வெளியில் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சுவிட்ச் ஆன் பண்ணலாம்.
ஓகே, ஒரு வைப்ரேஷன் கொடுக்குது. Lenovo powered by Android அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பூட் ஆகவே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. இப்போ இது கான்ஃபிகரேஷன் கேட்குது. இது நான் கான்ஃபிகர் பண்ணிவிட்டு இதோட இன்னும் பல என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளேயே பார்க்கலாம். Lenovo Tab M8 Full HD அதோட அன்பாக்சிங்கும் ரிவ்யூவும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் தம்ஸ் அப் பட்டன் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் யாராவது அவங்களுடைய பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் பார்க்குறதா இருக்கட்டும், அவங்க வந்து மொபைல் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா மொபைலுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேப்பை வாங்கி தந்தீங்கன்னா அவங்களுடைய கண் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாது. ஏன்னா டிஸ்பிளே ஸ்க்ரீன் பெருசாக இருக்கிறதுனால. எஸ்பெஷலி இந்த Lenovo Tab வந்து இந்த வருஷத்துக்கான ஒரு பட்ஜெட் டேப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதோட விலை அமேசானில் இன்னைக்கு 12,999 ரூபா, அதாவது 13,000 ரூபாய்க்கு தான் இருக்கு. இதே மாதிரி டேப் நீங்கள் வந்து இதே சைஸில் நீங்கள் கேலக்ஸி சாம்சங்கில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 17,000 வந்து ஹுவாவேலையும் உங்களுக்கு அந்த விலை தான் வருது. அது வந்து உங்களுக்கு இன்னும் அதில் வந்து சிம் கார்டு போட முடியாது, வெறும் வைஃபைல தான் யூஸ் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு சிம் கார்டு ஃபெசிலிட்டியும் இருக்கிறனால கண்டிப்பாக இது வந்து ஆல் இன் ஆல் பெஸ்ட் டேப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். இதுல உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி கேமரா ஃபீச்சர்ஸ்லாம் அந்த அளவுக்கு இல்லைனாலும் பார்த்தோன்னா டிஸ்பிளே பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்த்தோம்னா டிஸ்பிளே வந்து நல்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு வந்து அந்த இரிட்டேஷன் அவ்வளோவா இல்லை எவ்வளோ நேரம் பார்த்தாலும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுல் ஹெச்டின்றது நமக்கு வந்து ரொம்ப கிளியராகவே இருக்கு. இந்த ஒரு 13,000 ப்ரைஸ் ரேஞ்சில் இது ஒரு நல்ல டேப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் எங்களை வந்து இன்னும் வளர செய்யும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட இன்னொரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.